நம்மளும் ரொம்ப தூரமாக நடந்து வந்துருக்குறோம். ஒரு வண்டி எதுனா கேட்சா ஆட்டையை போட்டுன்னு போயிடலாம். இந்த வெயிலுக்கு நடக்கவே முடியல தானே. அங்கே போகிற ஒரு சைக்கிள் இருக்குது. இப்படியே நம்மளுக்குனே இருக்குது. வாடா டக்குன்னு போகலாம். எறா டக்குன்னு போகலாம். வந்துடா. வாடா எங்கன்னா ஒளிடா வாடா. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ஆன்டி தெஃப்ட் அலாரம் மோடு உள்ள இந்த ப்ராடக்ட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இது என்ன ப்ராடக்ட்னு சொல்லிட்டு. ஃபேப்ஸ்போர்ட்டோட ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் இது. நம்ம சைக்கிளில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டேன். நான் ஒரு 1 வீக்காக அதை யூஸ் பண்ணுறேன். இதோட யூசேஜ் வந்து சூப்பராகவே இருக்குது. அண்ட் இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன லைட் மோட்ஸ் இருக்குது, என்னென்ன சவுண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த அந்த ஆன்டி தெஃப்ட் அலாரம் இதுதான் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இன் திஸ் ப்ராடக்ட். அது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட். ஸோ ஒரு ரொம்ப ஸ்மால் வெயிட். அந்த இது சைஸோடு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. ஒரு மினி மொபைல் ஃபோன் சைஸ் தான் இருக்குது. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டைப்ஸ் ஆஃப் சவுண்டு வருது. அப்புறம் 5 மோடு இருக்குது, லைட் மோடு. அப்புறம் ஒரு ஆன்டி தெஃப்ட் அலாரம் இருக்குது. அண்ட் 7 டேட்டா ரெக்கார்ட், 7 கைண்ட் ஆஃப் டேட்டா ரெக்கார்ட் மோடு இருக்குது. இது எல்லாம் சொல்லிட்டு எப்படி லைனாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அண்ட் இது நம்ம சைக்கிளை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு பேண்ட் மாதிரி கொடுத்துட்றாங்க. பாருங்கள், நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான பேண்ட் தான். இந்த ஹேண்டில் பாரில் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கனெக்டிவிட்டி, அதாவது லைட்டுக்கும் இந்த ஹார்னுக்கும் வந்து சுவிட்ச் வந்து இந்த மாதிரி வந்துடுது. இதோட கனெக்டிவிட்டி பார்த்திங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பியில் கொடுத்துட்றாங்க. இது ஸ்பீடாமீட்டரோடு வருது. இந்த ஸ்பீடாமீட்டர் லைட் கம்ஸ் வித் லைட் வந்து உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஸ்பீடாமீட்டர் கூட ஒரு சென்சார், 2 சென்சார் கொடுத்துருவாங்க. அந்த சென்சார் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இங்கே வாங்க. ஸோ இந்த பட்டன் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீலோட ஸ்போக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். இந்த மேக்னெட் டைப் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, இது ஒரு மேக்னெட் தான். இந்த சென்சார் வந்து கரெக்டாக இந்த ஜாயிண்ட்டில் வந்து நீங்கள் இந்த ஸ்போக்ஸில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடணும். இதுக்கான சென்சார் வந்து இங்கே ஃபோர்க்கில் வந்து கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் நீங்கள் ஜஸ்ட்டு இதை செக் பண்ணணும். நான் இப்போ கரெக்டாக இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ டிஸ்டன்ஸ் வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 10 mm டிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த டிஸ்டன்ஸில் வந்து வச்சு ஃபஸ்ட் நம்ம இந்த சென்சாருக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 mm ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்க. இதை நான் ஸ்ட்ராங்காக ஹோல்ட் பண்ணுறதுக்கு 2 டேகும் கொடுத்துருவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிட்ட பிறகு தான் அந்த டேக் போடணும். ஃபஸ்ட்டு இந்த 3 mm ஸ்டிக்கரை இந்த போர்க்கில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த ஸ்பீடாமீட்டரு நம்ம சைக்கிளில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். இது ஜஸ்ட்டு சிம்பிள் தான். ஃபிக்ஸிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். இதில் வச்சு இப்படி பேண்டை போட்டால் போதும். இதோட கனெக்டிவிட்டி வந்து ஆக்ஸ் கேபிளில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்பீடாமீட்டர் வந்து ஆக்ஸ் கேபிளில் கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த சைக்கிளை இப்படி தூக்கிட்டு உங்கள் வீலை வந்து ஸ்பின் பண்ணி பார்க்கணும். அப்போ வந்து இங்கே ஸ்பீடாமீட்டர் ஒர்க் ஆகும். அது ஓகே. அப்போது நம்ம அந்த சென்சாரை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்போது அந்த பிளேஸில் வந்து நம்ம டேக் போட்டால் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக ப்ளேஸ் ஆகிடும். ஸோ ஆல்ரெடி நான் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் வந்து ஸ்பீடாமீட்டர் ஒர்க் ஆகும். அந்த சென்சார் அந்த 2 டேக் போட்டுக்கணும். மற்ற 2 டேக் வந்து நீங்கள் எங்கே வேணுமோ போட்டுக்கலாம். நான் அடிஷ்னலாக எனக்கு எப்படி இருக்கும் இன்னும் அடிஷ்னலாக தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேக் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இந்த ப்ராடக்டை உங்கள் சைக்கிளில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அண்ட் இந்த ப்ராடக்டோட பேட்ரி இண்டிகேஷன் வந்து இங்கே கொடுத்துக்கிறாங்க. 25%, 50%, 75% அண்ட் 100% சொல்லிட்டு இங்கே கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். அண்ட் இந்த டிஸ்பிளேவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு 3 பட்டன் கொடுத்துருக்குறாங்க. லெஃப்ட்டு, அந்த பக்கம் ரைட், சென்டரில் இருக்குது மோட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லெஃப்ட்டுன்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது ஒவ்வொரு ஓடோமீட்டர் வந்து பிளிங்க் ஆகுது பார்த்திங்களா, அப்புறம் டெம்பரேச்சர் பிளிங்க் ஆகுது பார்த்திங்களா, அப்புறம் டைம் செட் பண்ணுறது பிளிங்க் ஆகும். இந்த மாதிரி பிளிங்க் ஆகும்போது ரைட் சைடு இருக்கிற பட்டனை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த டைம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் 24 ஹவர்ஸா 12 ஹவர்ஸா அந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். அது மாதிரி எதுவும் 12 ஹவர்ஸ் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைட் பட்டனை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு எங்கே பிளிங்க் ஆகுதோ அப்போது ரைட் சைட் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஆன்டி தெஃப்ட் அலாரம் அந்த மோடு ஆன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இந்த பவர் பட்டனை ஒரு 3 செகண்ட் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன்டி தெஃப்ட் மோடு வந்து ஆன் ஆகிடும். ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க ஒரு எவ்வளோ பெரிய சேஃப்டி மெத்தட் வந்து இந்த உங்களோட சைக்கிளை வந்து திருடு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் இது. அண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 5 டைப்ஸ் ஆஃப் சவுண்ட் இருக்குது. அது என்னென்ன சவுண்டுன்னு சொல்லிட்டு பார்த்துருங்க. 5 டைப்ஸ் ஆஃப் ஹார்ன் சவுண்ட் கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு எந்த சவுண்டு வேணுமோ அந்த சவுண்டு வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படின்னா இந்த ஹார்ன் பட்டனை இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணணும்.
லாங் ப்ரெஸ் பண்ணும்போது அடுத்த சவுண்டு வந்து சேஞ்ச் ஆகிடும். அதை அப்படியே விட்டிங்கன்னா நீங்கள் அந்த சவுண்டு வந்து ஹார்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மறுபடியும் இந்த சவுண்டு உங்களுக்கு வேணும்னா மறுபடியும் இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள் அடுத்த சவுண்டு சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி தான் 5 சவுண்டு வந்து நீங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபியூ செகண்ட் ஹைடலாக விட்டால் இந்த டிஸ்பிளே வந்து ஸ்லீப் மோட் போயிடும். ஸ்லீப் மோட் போனாலுமே டைம் வந்து ஓடிட்டே தான் இருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் வந்து ஆஃப் ஆகிடும். இதுதான் வந்து ஸ்லீப் மோடில் இருக்கும். இந்த மோட் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஓட்டி இருக்கிறீங்க, எவ்வளோ கேலரி இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் வாட்ச் இது எல்லாமே வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து இதில் எல்லாத்துலேயுமே வந்து சம் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் எல்லை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணதுனால இந்த எல்லா டீட்டெயில்ஸ் வந்து ரீசெட் ஆகிருச்சு. மறுபடியும் இந்த மோட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓடோமீட்டர், டெம்பரேச்சர், அப்புறம் டைம் இது எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். அண்ட் ஸ்பீடு கூட வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. நான் அந்த கிளிப் கூட நீங்கள் பாருங்கள். நான் ரைட் பண்ணும்போது ஒரு கிளிப் ஷூட் பண்ணேன். பட் கொஞ்சம் ரொம்ப ஷேக்காக இருந்தது, பரவாயில்ல. அண்ட் நைட் மோடில் இந்த லைட் எப்படி ஒர்க் ஆகுதுன்ற கிளிப் கூட பாருங்கள். ஒவ்வொரு மோடும் உங்களுக்கு கிளிக் பண்ணி காட்டுறேன். அந்த ஒவ்வொரு மீடியம், ஸ்ட்ராங், எஸ்ஓஎஸ் மோடில் லைட்டோட பவர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வேறு என்ன இருக்குன்னா அவ்வளோதான். ஓவரால் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா இதோட பையிங் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். யாருக்காக வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ஃபார் பைசைக்கிள். இந்த ஆன்டி தெஃப்ட் அலாரம் மோட் இதுக்காகவே இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் சஜஸ்ட் பண்ணுவேன்.